யானையின் பெயர் குட்டி என்பதாக வீரா அறிந்தான். குட்டி மிகவும் பயந்து கண்ணீருடன் இருந்தது. வீரா உடனே தைரியமாக நின்று அதன் அருகில் சென்று கல்லை அசைத்து குட்டியை துன்பத்திலிருந்து காப்பாற்றினான். பயப்படாதே குட்டி, இப்போது நீ பாதுகாப்பாக இருக்கிறாய், வீரா சொன்னான். அதற்கு குட்டி தன் தும்பிக்கையால் வீராவை சுற்றி கட்டி தனது நன்றியை காட்டியது. அந்த நாள் முதல் வீரா மற்றும் குட்டி மிகவும் நல்ல நண்பர்களானார்கள். அவர்கள் தங்கள் நாட்களை கூடவே விளையாடி மரங்களின் கீழ் ஓய்வெடுத்து பழங்களை பகிர்ந்து உண்டு மகிழ்ந்தார்கள்.